ஓம் நமோ வெங்கடேசாய. நாம் இப்போ மாங்காடு ஊரை பார்த்துட்டுருக்கோம். பூந்தமல்லியிலேருந்து குன்றத்தூர் போகிறதுக்கு வழி இப்போ நீங்கள் பார்த்துட்டுருக்க இந்த கும்மணன் சாவடி. இங்கே ஒரு அம்மன் கோயில், பிள்ளையார் கோயில்னு இருக்குது. இதெல்லாம் உப கோயில்கள், சின்ன சின்ன கோவில்கள். ஆனால் மாங்காடு அப்படின்னு சொல்லும்போது பெரிய பெரிய மாமரங்கள் ஒரு காலத்தில் காடாக இருந்ததாகவும், அந்த காட்டில் காமாட்சி அம்மன் ஒற்றை காலில் கன்னியாய் நின்று தவம் புரிந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குது. இதில் வரலாறு 3 வகையாகவும், ஒரு புராண செய்தியாக இருக்கும், தொல்லியல் துறை கல்வெட்டு செய்தியாக இருக்கும், செவி வழி செய்தியாக இருக்கும். ஒருத்தர் கூற நாம் அதை கேட்டிருக்கலாம், சொல்ல கேட்டிருக்கலாம். அந்த மாதிரி வந்த தகவல்களும் இந்த மாங்காடு சம்மந்தமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா பெரிய மாமரங்கள் இந்த மாங்காட்டில் தவம் பண்ணிட்டு இருந்த காமாட்சி அம்மன் தன் சிவன் அருளை அடையணுன்ற ஒரே குறிக்கோளோட இந்த உலகத்துக்கு தவம் பண்ணினதாக ஐதீகம். ஒரு கதை வழியாக செவி வழி செய்தி சொல்லணுன்னா, ஒரு மாட்டுக்கார பையன் மாடு மேய்ச்சின்னு இந்த இடத்துல ஒரு பசு தானாக போய் ஒரு லிங்கத்தில் பால் சொரியறத பார்க்குறான். அதுதான் வெள்ளீஸ்வரர்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில். இங்கே காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கும். அந்த இடத்துல அம்பாள் பூஜை செய்கிறதாகவும், அதை பார்த்த இந்த சிறுவன் அதிர்ந்து போயிட்டு என்னம்மான்னு கேட்டப்போ அந்த அம்மா சொல்கிறா, நான் இங்கே சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கேன், தவம் பண்ணிகிட்ருக்கேன், யார்கிட்டேயும் நீ இதை சொல்லக்கூடாது எந்த காரணத்தை கொண்டும் அப்படின்னு உறுதிமொழி வாங்கிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த பையன் போயிடுவான். மாடு பசு இந்த பால் கறந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் எல்லாரும் போட்டு அவனை அடித்து கேள்வி கேட்குறாங்க, எங்கே தாண்டா போகுது, என்ன பண்ணுது இந்த பசு, இப்படி பாலே நமக்கு கறக்க மாட்டேங்குது, எங்கே போய் கறக்குது அப்படின்னு சொன்னோடனே அவன் உண்மையை சொல்லிடுறான். அந்த மாதிரி வெள்ளீஸ்வரர் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அது ஒரு காலத்தில் சுக்கிரன் இங்கே தவம் பண்ணின இடம். சுக்கராச்சாரியார் அம்பாளுக்கு சிவன் அருளை பெறறதுக்கு விஷயம் சொல்லி இந்த இடத்துல ஆற்றுப்படுத்தினதாகவும் ஒரு வரலாற்று செய்தி இருக்குது. இந்த சிவபெருமான் கிட்ட இந்த மாங்காட்டில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த பையன் உண்மையை சொன்ன உடனே அம்பாளுக்கு கோபம் வந்துடுது. அதனால் இன்றைக்கு வரைக்கும் யாதவர்கள்னு சொல்லக்கூடிய மாடு மேய்ப்பவர்கள் இந்த ஊரில் தங்கிறதுக்கு அனுமதி கிடையாத அளவுக்கு கட்டுப்பாடு இருந்திருக்கு. இந்த மாங்காட்டில் இருக்கவங்க தன்னோட நிலத்தை வேறு எந்த இடத்துக்கும் விற்கக்கூடாதுன்ற ஒரு உறுதிமொழியும் ஒரு சட்டமாக்கியிருக்காங்க ஒரு காலத்தில். அது வரலாற்று செய்தி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வைகுந்தவாச பெருமாள் திருக்கோயில். இந்த வைகுந்தவாச பெருமாள் திருக்கோயில் தங்கையோட கல்யாணத்துக்காக சீர் கொடுக்கும்போது கையில் கணையாழியோட காட்சி தந்ததால் இந்த பெருமாள் அந்த கல்யாணத்துக்கு எந்த தடங்களும் இருக்கக்கூடாதுன்னு கையில் சக்கரத்தை பிரயோகம் பண்ணுற நிலமையில வச்சுட்டுருப்பார். ரெண்டும் விசேஷமான ஒரு திருக்காட்சி. திருமண தடை இருக்கவங்க நிச்சயமாக இந்த பெருமாளை வேண்டினா அவர் தன் கையில் இருக்க சக்கர ஆயுதத்தினால காத்து ரட்சித்து அருள் புரிவார்ன்ற நம்பிக்கை. அதனால் மாங்காடு வழிபாடுன்றது மாற்றம் தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு ஸ்தலம். மணலி முதலியார் குடும்பத்தினர் இதற்கு பரம்பரை அறங்காவலர்களாக இருந்து இன்று வரையிலும் சிறப்பான வழியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற சக்கரம் ரொம்ப விசேஷமானது. சங்கராச்சாரியார் ஒரு காலத்தில் இங்கே அனுகிரகம் பண்ணியிருக்கார். எல்லாரும் இந்த கோயில் போகணும்.